मुख्य देव तिरुमगल ऑलमोस्ट मुड़ी कटम मार्च अंजाम मणिमगल शूट पड़को आलरे वो विक्रम सर इन पड़म पड़ोटा कंपा वो गिफ्ट निकॉज देव तिर पड़े अब वो पड़े एंजा पड़ी वर्क पड़ो बिकॉज द फुलेस्टा मुमेंटर और रईटर इन एद्रांगो और पत् मांग जा स्क्रीन वो विक्रम सर अभी विक्रम सर ना ना वो लेर्न पड़े एपड़ी 100% और चिना शाट और कई क्लोसअपना और 100% को अब विक्रम सर कटे अब रोम रोम ग्रेट लर्निंग सर देव तिर ना वर्क पड़े ना सुनो सो अव तिर पड़को अत पड़ पड़ोबो और स्क्रिप्ट ब्लाइंड स्क्रिप्ट और रिवेंज स्टोरी इतना स्क्रिप्ट ना वो अच्छीबूद मणिमगन सदेटो पक नीरोशा नीरोशा पेसिटीबूद रोम इंस्पयर आई कैमरा नीरोशा पड़ा और ईपैड टन और सोर्स पड़ा सोर्स पड़ी ये फर्स्ट फर्स्ट डैनियल किश कामचार इवर डैनियल किश कैरेक्टर पार और पारवेटर कैरेक्टर कामचा कामचे कैरेक्टर पारें रोम डिफ्रंटा अब सर अब पड़ी पाता पड़ी पाता वो ट्रेलर पाते ना सर एपड़ी वव्वाली एद्रोली मूल्यम तेजिको एपी सूल सार्वजो अभी कैरेक्टर्स सो इत कैरेक्टर स्क्रिप्ट पड़ा स्क्रिप्ट कैरेक्टर इंस्पयर पड़ी और पढ़ा पड़ो अब प्लान पड़ोटे विषय आना डैनियल किश पड़े यार अंदर चिंत विषय अमेरिका मटे कॉन्टेक्टे कना चुनाव एबिलिटी फाउंडेशन जयश्री मैडम अगर वो नीन जयश्री मैडम पाक देव तिर और ब्लाइंड असोसिएशन और आडियो विषय रन पड़े वह वादा सूमा अड़ पड़े पड़ी अब अलग सर पड़े अब और देव तम रिलीस मिले वह अड़ पड़े ब्लाइंड कैरेक्टर वर्ग अभी और फिजिकल चैलेंज और कैरेक्टर पड़े यार पड़ा अब कैरेक्टर इंस्पिरेशन डैनियल किश अब डैनियल किश क्लोज फ्रेंड अब फर्स्ट शॉक अमजी जयश्री मैडम और क्लोज फ्रेंड डैनियल किश पड़ा उड़े मेल पड़ी अंक मेल पड़ी डैनियल किश इंट्रोड्यूस पड़ा रेल रे मेल कनेक्शन को ना सर डैनियल किश ना वो मीट पड़ो अब रिक्वेस्ट पड़े टाइम को ना पे वीटल लांग बीच और अमेरिका और टू डेस स्पेंड पड़े रोम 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 इंस्पायर पड़ा एपी फर्स्ट ना मटा फर्स्ट और थ्री फोर हवर्स ना वो पारवेटर पढ़कें अभी और थ्री फोर हवर्स पारवे मरदे पे रोम सहजा नमला मारे एल इतना पार्क इलामचार अंड रोम सहजा आक्चुला नंबर मटे अब जस्ट गो द पार्क और वीटल और पूने मटा और वीटल इंडिपेंडेंट कंप्लीट इंडिपेंडेंट सूमा तटवे पिटाद गैड पड़ी इप्ली पिटाद कॉन्सेप्ट थ्रू इयर्स पाक उलगते अन्सप्ट एटीन इयर्स वाकटा सूमा क्लिक क्लिक पड़े पड़े कतरुकेशन यूस पड़िटे टोटला डिराइव पड़ा अद कंपिड़ी इको लोकेशन अब कैपिड़ी अंगे स्टार्ट और ब्लाइंड्स ब्लीच पड़ आरचार अगर टेक्निक उल्ला पड़कों अब पल डमेंशन कल ईस ओपन आज
ஒட்டுமொத்தமா என்ன தெரிஞ்சதுன்னா நம்மளோட ஒரு பிரெயினோட சர்வீத்த 20% நம்ம யூஸ் பண்றது கிடையாது, நம்ம 80% யூஸ் பண்ணிட்டு இருக்கான்றது தான் போய் நம்ம ஆணித்தமா தெரிஞ்ச விஷயம். நிறைய வீடியோஸ் எடுத்தேன், அந்த வீடியோஸ் எல்லாம் இருக்கு. நான் உங்களுக்கு சின்ன ரீவியூ கூட வச்சிருக்கோம், அவர் எப்படி பண்ணுவார் என்ன பண்ணுவாருன்னு அதையும் உங்களுக்கு காட்டுறோம். எனக்கு ரொம்ப ஷாக்கான விஷயம், ரெண்டு பேரும் நாங்கள் பார்க்க நடந்து போயிட்டு இருந்தோம். பார்க்க நடந்து போயிட்டு இருக்கும்போது நான் மறந்துட்டேன். ஆக்சுவலி அவர் சொல்றாரு இந்த மாதிரி இங்க ஒரு பில்டிங் வரும், அங்கே பில்டிங் இருக்கு, பார்த்து அந்த பில்டிங் அங்கே இருக்கு, அந்த மாதிரி பார்த்தா டிராஃபிக் சிக்னல்ல கரெக்டாக நிற்பாரு, டிராஃபிக் எப்போ அது க்ளோஸ் ஆகணும் அப்போ தான் நடப்பாரு, இன்னும் ரொம்ப ப்ராப்பராக ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பார்க்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு மரக்கிளை இருந்தது, நான் பக்கம் நடந்து போயிட்டு இருக்கு, அவர் நடந்து போயிட்டு இருக்காரு. ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்கும்போது நான் கவனிக்கல, அவர் பிளைண்டே மறந்துட்டேன் அவன் மேலே. ஆக்சுவலாக உண்மை போயிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் ஒரு அப்போ அப்படியே இவ்வளோதான் இருந்தது, நடந்து போயிட்டு இருந்தோம், பக்கத்தில் வரும்போது கிளிக் பண்ணி இப்படி வந்து திருப்பிட்டு போனார். எனக்கு சொல்லும் போது பயங்கர ஷாக்காக இருந்தது. ஆக்சுவலாக பார்க்கும்போது கண்ணால் பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு யூ கேன் சி, லிட்ரலி கேன் சி. ஸோ இந்த கேரக்டர் டெரைவ் பண்ணி எப்படி நம்ம பண்ணு சொல்லி எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. இந்த தாண்டவம் விக்ரம் சார் கேரக்டருக்கு விக்ரம் சார் சொல்லவே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு க்யூ கொடுத்தா போதும், இது பண்ணி போயிடுவாங்க. டேனியல் கிஷோட அந்த பாடி லாங்குவேஜ், அவர் எப்படி பண்ணுவார் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நாங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தோம். டேனியல் கிஷ் எங்களுக்கு வந்து ஷூட்டுக்கு எங்களுக்கு தேவைப்பட்டார். லண்டனில் வந்து கிடைச்சிட்டு ஒரு 3 days எங்களோட ஸ்பெண்ட் பண்ணி விக்ரம் சார் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு கற்றுக் கொடுத்து ப்ராப்பர் ட்ரெயின் பண்ணி தென் ஒரு ஷோ சீன்ல படத்தில் நடிச்சிருக்காரு. அவங்க படம் பார்க்கும்போது புரியும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் வர்றாரு அவர். ஸோ இதுதான் இந்த தாண்டவத்தோட எக்கனாமிஷோட பேக் ஸ்டோரி. ஓகே, இதுதான் தாண்டவம் கதையா அப்படின்னு அது கிடையாது. தாண்டவம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் இருக்கும், ஒரு ஹியூமர் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லா சேர்ந்து ஒரு கலவை தான் தாண்டவம். எல்லாம் தாண்டி தாண்டவம் சிம்பிளாக சொல்லலாம், ஒரு பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரி இருக்க போது. அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது புரியும். அனுஷ்கா இருக்காங்க, ஏபி ஆக்ஷன் இருக்காங்க, லக்ஷ்மியா இருக்காங்க, எல்லாருமே வந்து ஒரு கிரேட் ஆக்டர்ஸ். எல்லாருமே வந்து அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்க போது யாருன்னா கண்டிப்பாக ஜெகதி பாபு சார் இருப்பார். ஜேபி சார் அதான் தமிழில் ஜெகதி பாபு சார் பெரிய ஹீரோ தெலுங்குல. நான் கேட்டதுக்காக ஒரு சொல்லாமல் ஒரு படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப இப்போ நான் படம் பார்த்து எடிட்டிங்கில் பார்த்ததுனால சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சர்ப்ரைசிங்காகவும் ஒரு ஷாக்கிங்காக இருக்கும் போது அந்த கேரக்டர். இதுதான் இந்த தாண்டவம் உருவான ஒரு சின்ன ஒரு விஷயமா சொன்னேன்னா. கேமராமேன் ஹீரோஷா, ஜி பிரகாஷ், எடிட்டர் ஆண்டனி, நாமந்துகுமார் எல்லாரும் சேர்ந்து ஃபிலிம் மேக் நான் சொல்ல மாதிரி எப்படி சொல்லுவேன், ஃபிலிம் மேக் டீம் ஒர்க், ஒரு ஒட்டுமொத்தமாக கூட்டு முயற்சி தான் ஒரு நல்ல திரைப்படமாக வரும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஒட்டுமொத்த டீமும் ரொம்ப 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 நேர்மையாகவும் ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமாக உழைச்சிருக்கோம். செகண்ட்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கடமை இருக்குது, பிகாஸ் விக்ரம் சார் அவ்வளோ போடுறாரு, அதுக்கு நம்ம கவுண்டரை நம்ம உள்ளே போடணும் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு கண்டிப்பாக எங்கள் எல்லாருமே பயங்கரமாக ஆர்டர் பண்ணோம். லண்டனில் பெரிய சேலஞ்சஸ் இருந்தது, ரெயின் ப்ளஸ் வெதர் கண்டிஷன்ஸ், நிறைய சேலஞ்சஸ் இந்த படம் நிறைய இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதை ஒவ்வொன்றா ஓவர் கம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் லண்டன் சார் கண்டிப்பாக கொண்டு வந்துருக்காங்க. யூடிவி ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷன் இந்தியாவில் இன்றைக்கி ஃபிலிம் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க எல்லாத்துலேயுமே. கண்டிப்பாக யூடிவி நிச்சயமாக வந்து அவங்க சொல்லணும், கண்டிப்பாக அந்த படம் அவங்களெல்லாம் பண்ணிக்கவே முடியாது, பிகாஸ் த வே தி பிலீவ் த கான்செப்ட் அண்டு இது வந்து எப்படி வரப்போகுதுன்னு ஒன்றும் தெரியாது. ஒரு சும்மா நாங்கள் வந்து ஒரு கதை சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் வந்து இந்த படமாக பார்க்கும்போது தான் அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன படம் பண்ணியிருக்கோன்னு. நீங்கள் மேலே கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுக்கும் போலீஸோட சர்க்கம் சார் சார்க்கும் யூடியூப் மொத்த டீமுக்கும் நன்றி. யூஸ்வலாக வந்து யூடியூப் டீம் பற்றி சொல்லணும்னா நரஞ்சன் சார் வந்து அவர் தான் ஃப்ரெண்ட்ல வந்துட்டுருக்காரு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு படை தளபதிகள் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா கிருபா, ஆனந்த், ரமேஷ், பிரபு எல்லாம் இவங்கெல்லாம் ஆக்சுவலாக வந்து லிட்ரலி படத்துக்கு அஷன் டேர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களாம் அஷன் டேர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு 24 hours ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க படத்துக்காக. எப்படியாவது அவங்க சொன்ன ரேட் ரிலீஸ் பண்ணுறது தான் நாங்கள் கடமை உழைச்சிட்டு இருக்கோம். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் இத்தொழில் தெரியல கிடைக்கணும், பிகாஸ் ஆஸ் யூஷுவல் ஆல் வி கேன் டூ இஸ்ட் ஹார்ட் ஒர்க் அண்ட் புட் ரைட் தாட் ப்ராசஸ். இதை ஒரு படம் பண்ண முடியும், நம்ம சக்ஸஸ்ஃபுல்லே நம்ம கல்வி கிடையாது. பட் டெஃபினட்டாக ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், நல்ல தாட் ப்ராசஸ் உள்ள போயிருக்கு, அது மட்டும் கொடுத்துருக்கோம். நிச்சயமாக எல்லோரும் நம்புகிறோம். தேங்க்யூ ஸோ மச்.